ஒரு பெரிய நகரத்தின் கூட்டத்தில் சின்ன பிள்ளை ஒருத்தி தனிமையோட நின்றிருக்கிறா. அவள் பெயர் பூமி. அவள் கண்களில் துளி துளியா விழும் கண்ணீர் அவள் மனசுல இருக்கிற வலியையே சொல்கிறது. எத்தனை பேர் அப்புறம் நடந்தாலும் ஆனா யாருமே அவளை கவனிக்க மாட்டாங்க போல. அந்த நேரம்தான் ஒரு குட்டி நாய் மெதுவா அன்பா வந்து நின்றது. அதோட பிரகாசமா ஜொலிக்கும் கண்கள் நான் இருக்கேன் பயப்படாதன்னு சொல்ற மாதிரி இருந்தது. அந்த ஒரு நிமிஷத்துல பூமியின் மனசு நொறுங்கிய சோகமெல்லாம் கரைய ஆரம்பிச்சது. அந்த நாளிலிருந்து பூமியும் பாபுவும் பிரியாத நண்பர்கள். பூமி ஓடினா பாபு அவள் பக்கம் ஓடும், அவள் சிரிச்சா பாபு வாலாடும். அவங்க 2 பேரின் வாழ்க்கை நிறம் ஒளி பாசத்தாலே நிரம்பி வழிந்தது. இரவே படிக்கும் பூமியின் காலடியில் தூங்கும் அந்த பாபு அந்த சின்ன சின்ன தருணங்களை அவர்களுக்குள் ஒரு ஜாதுமயமான பாசத்தை கட்டி நின்னது. பூமி அவளோட ஓவியம் வரைந்தாலும் அவன் பக்கத்துல நின்று பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க இருவருக்குமான வாழ்க்கை மென்மையான சிரிப்புகளும் அமைதியான இரவுகளும் தான். நகரமே இந்த 2 நண்பர்களை நேசிச்சது. அவர்கள் வர்ற அந்த பாதை முழுக்க சிரிப்புகளும் அன்பும் நிறைந்தது. பூமி பாபு தேவதையை போல ஒரு ஜோடி. ஆனா வாழ்க்கை எல்லாமே அழகா இருக்காது. ஒரு இரவு கனமழையில பாபு ஓடி போனது ஒரு பறவை குட்டியை காப்பாத்துறதுக்காக தன்னுயிரையே ஆபத்துக்கு ஆக்கிடுச்சு. பூமி அலறினாள். அவளோட உலகமே அதே நிமிஷத்துல நின்று போச்சு. பாபுவை தூக்கிக்கிட்டு பூமி மருத்துவமனைக்கே ஓடினான். அவள் கைகளில் நடுங்கிய அந்த குட்டியோட உடல் அவளின் சுவாசத்தையே நிறுத்தி வைத்தது போல. ப்ளீஸ் பாபு, என்னை விட்டு போகாதே என்று அவள் கத்திக்கிட்டே இருப்பா. காலை ஒளி வந்த நேரம் பாபு அவன் கண்களை மெதுவா திறந்தது. அவன் சின்ன கைய பூமியின் கையில வைத்து நான் எப்பவும் உன்னோட தான் இருப்பேன்னு சொல்லும் மாதிரி பார்த்தது. அந்த ஒரு போராட்டமான நொடியும் அவனுடைய கடைசி பாசம். பாபுவின் மூச்சு மெதுவா குறைந்தது. ஒளி போல அவனுடைய ஆன்மா மேலெழ ஆரம்பிச்சது. பூமியின் கண்ணீரில் ஒரு உலகமே உருகி போனது. அவள் அவனை கட்டிப்பிடித்து பாபு பாபுன்னு அழைத்தாலும் அவன் இனி பதில் சொல்லவில்லை. நாட்கள் கடந்து போனது. ஆனா பாபு விட்ட பாசக்காயம் மட்டும் போகவில்லை. ஒரு நாள் அதே பாதையில் நடக்கிற பூமியின் காலில் ஒரு குட்டி நாய் வந்து சாய்ந்தது. அது அவளை பக்கம் பார்த்தது. அதே பழக்கமான கண்களோடு, அதே சிரிப்போடு, அதே பாசத்தோடு. பூமியின் கண்களில் கண்ணீர். ஆனா இந்த தடவை அது சோகத்துக்காக இல்ல, மகிழ்ச்சிக்காக. அவள் நாயை தூக்கி வாங்க பாபு வீட்டுக்கு போலாம்னு சொன்ன அந்த ஒரு வாக்கியம் அவள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறந்தது. பாசம் எப்போதுமே திரும்பி வரும்.